தோழர்களே, நம்ம தோட்டம் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன தோட்டம் வித் 2 ஏக்கர்ஸ். ஸோ இப்போ நம்ம அந்த தோட்டத்துக்கு போய் என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதை டைரெக்டாக காமிக்கிறோம். ஆள் பிடிக்கிற மாதிரி வாங்க வாங்க. இது வாழை நீங்களே போட்டிங்கன்னா வாழை வந்து நானும் இன்னும் அட்டாச் பண்ணிக்கலாம். தேங்க்யூ, தேங்க்ஸ் ரவி. வணக்கம் தோழர்களே. ஸோ நாங்கள் பெங்களூர்லேருந்து இப்போ கிளம்பிட்டு இருக்கோம். நம்ம தோட்டம் பார்த்தீங்கன்னா வந்து சின்ன தோட்டம் வித் 2 ஏக்கர்ஸ். இது ரோஸ், பச்சை மிளகா, கொத்தமல்லி, முள்ளங்கி, நூல்கோல் இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா ஒரு 2 இயர்ஸ் ஓரளவுக்கு விவசாயம் ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட் வந்ததுக்கப்புறம் மெதுவாக வந்து எக்ஸாட்டிக் ஆரம்பித்தோம். எக்ஸாட்டிக் ரிலேட்டட் காய்கறி அப்படின்னா லெட்யூஸ், ஐஸ்பர்க், ஆஸ்பரகஸ், பாக் சாய், ப்ரக்கோலி, ரெட் கேபேஜ், அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் நான் சொன்ன இந்த எல்லா ஐட்டனரிஸும் வந்து ஒரு 1.5 to 2 ஏக்கர்ஸில் வந்து நாங்கள் சாகுபடி பண்ண ஆரம்பித்தோம். ஸோ வி கெயின்டு கான்ஃபிடென்ட். அண்ட் தோட்டம் ஸ்மால் தோட்டம், சின்ன தோட்டம் தான். பட் அங்கே போய் அந்த வேலை பண்ணி அந்த அறுவடை கொண்டு வரும்போது கிடைக்கிற சந்தோஷம் வந்து அது பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நேச்சுரலி டுவர்ட்ஸ் விவசாயம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இந்த ஒரு ஃபீல்டு வந்து 5-6 இயர்ஸ்க்கு முன்னாடி சூஸ் பண்ணோம். ஸோ இப்போ நம்ம அந்த தோட்டத்துக்கு போய் என்ன பண்ணிட்டு இருக்கோன்றதை டைரெக்டாக காமிக்கிறோம். ஃபைனலி ஃப்ளைஓவர் வழக்கு வார இன்னைக்கு டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ரைஸ்டோர் ஜங்ஷன் நீங்கள் போனீங்கன்னா அங்கே எல்லா ஹப்ல இருந்தும் வர வண்டிங்க வந்து கூட்டம் கண்டிப்பாக நெரிசல் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் பெங்களூர் மக்கள் ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு 9க்குள்ள போய் ரீச் ஆகிருந்திருப்பாங்க. ஸோ இட்ஸ் லிட்டில் ஆட் டைம், அதனால டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். ஹலோ ரகு, சொல்லுங்க ரகு. நான் வந்துட்டேன். 11 மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்ல. ஆமா, 11 மணி தான். இப்ப என்ன 10:30 ஆயிடுச்சு. வந்துரும், அந்த நைஸ் ரோட்ல தான் வந்துரும். அப்படியா? சரி, ஓகே, ஃபைன். இல்ல கார்த்திக், அவரு 10:30 தான். இது நாயண்டல்லில இருந்து ஃபியூ மீட்டர்ஸ் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா ஒரு 300 மீட்டர்ஸ் 400 மீட்டர்ஸ் போனோம்னா உங்களுக்கு இந்த லெஃப்ட் டீவியேஷன் கிடைக்கும். இந்த லெஃப்ட் டீவியேஷன் தான் இட் லீட்ஸ் டுவர்ட்ஸ் ஹொசூர் ரோட், ஹொசூர் எல்லாமே. ஸோ நம்ம இந்த நைஸ் ரோடு எடுத்துட்டு லெஃப்ட்ல எடுத்தோம்னா 39 கிலோமீட்டர்ஸ்ல எக்ஸாக்ட்லி எலக்ட்ரானிக் சிட்டி. நைஸ் ரோடு வந்துட்டோம். இதுல பாத்தீங்கன்னா பஸ் வராது, ஒன்லி காரு லாரி மட்டும் வரும். ஆட்டோ வராது, ஆட்டோ டிராபிக் கிடையாது. இங்க டீவியேஷன் 10th கிலோமீட்டர் வந்துட்டோம். இந்த 10th கிலோமீட்டர் பிஎஸ் டோல் பிளாசால இருந்து ஸ்லைட் லெஃப்ட் எடுத்தோம்னா we can reach Hosur road connectivity. அங்கிருந்து 29th கிலோமீட்டர்ல எலக்ட்ரானிக் சிட்டி டோல் கிடைக்கும். லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கனகபுரா என்ட்ரி, கனகபுரா. ரைட் சைடு மைசூர் ரோடு டோல் பிளாசா, லெஃப்ட் சைடு இட் will lead to கனகபுரா, தென் பன்னார்கட்டா. வந்தாச்சு எலக்ட்ரானிக் சிட்டி. நைஸ் ரோட்ல இருந்து நேரா ஃப்ரெண்ட பிக்கப் பண்ண போயிட்டு இருக்கோம். அவரும் வந்துட்டாரு. ரகு, இவரு தான் ஆள் பிடிக்கிற மாதிரி வாங்க. எங்க கார்த்திக், எங்க ரகு போறீங்க? சொன்னீங்களா கூமப்பட்டின்னு? கரெக்டா சொல்லுங்க, எங்க போறீங்க? ஹொசூர். எதுக்கு? கார்த்திகோட farmland பார்க்க போறோம். ஓகே. இது வரைக்கும் அவர் என்ன பண்ணிருக்காருன்னு போய் பார்த்துட்டு 11 மணிக்கு தானே வரேன். நீங்க டக்குன்னு 10:30 மணி வந்துட்டுக்கிறீங்க. ரைஸ் வாங்கிக்கலாம். கொஞ்சம் இங்க சாப்பிட்டுட்டு ரவி என்ன சொல்றாரு, 3:30க்கு வெளியே வந்து மறுபடியும் சாப்பிட்டுக்கலான்றாரு. சோ கொஞ்சம் வயிறு பசி ஆடுறதுக்கு லைட்டா தக்காளி சாதம், லெமன் சாதம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஹோட்டல் விஜய் ஹோட்டல் இருக்குது போர்டு பக்கத்துல. இது நான் இறக்கிக்கிட்டேன் கொஞ்சம் கண்ணாடி. கண்டிப்பா இருக்கீங்க? நல்லா
நல்லா இருக்கீங்களா? அண்ணா ஃப்ரெண்டு எங்க கூட ஒர்க் பண்றாங்க ரவி அண்ணா நாராயணப்பா அவர்கள். ஓ வணக்கம் வணக்கம் சார். நான் உங்களை பார்த்தேன், பேசாம போக முடியல, அதான். ரைட் ரைட், ரொம்ப நன்றி. கவனம் கேரட்டா இது? கேரட் இதெல்லாம் போட்டிருக்கிறது கேரட் சாகுபடி. சார் இதெல்லாம் போட்டு கத்திரிக்காய். இது வந்து கத்திரிக்காய் ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் 10 அடியில் வந்து டேமோட எண்டு பாயிண்ட் வரும். அரசு ஸ்கூலு இங்கே. இது யூரியா வாங்கிட்டு போயிடலாமா? ஹைவே அங்கே உள்ள ஹைவே போயிட்டு இருக்கோம். எங்க சார்? சென்னை ஹைவே அந்த ரோடு தானே? கனெக்டிவிட்டி ரோடு டு சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே. மாலூர்ல இருந்து இந்த கனெக்டிவிட்டி ரோடு கனெக்ட் ஆகும். இது வந்து அந்த லிங்கிங் ரோடு. இங்க பாருங்க ஹைவே. ஓ சூப்பர் ஜி, போட்டானுங்க போல. இதுதான் வந்து சென்னை எக்ஸ்பிரஸ் ஹைவே. அப்படியா? ஆமா. எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு லிங்கிங் ரோடு இல்லமா இதுல ஒரு 25 கிலோமீட்டர்ஸ் போனோம்னா லிங்கிங் ரோடு கிடைக்கும். சென்னை லிங்கிங் ரோடு. அங்கிருந்து அப்படியே போய்க்க வேண்டியதான். ஒசூர் வழியா போற சென்னை ரோடா? ஒசூர் சரி, மாலூர் டு பெங்களூர் வந்து உங்களுக்கு ஹைவே இருக்குது. ஓகேங்களா அண்ணா? யூரியா எங்க கிடைக்குங்கண்ணா? யூரியா அதுல இல்லைங்கண்ணா, அங்க நம்ம கடையில இல்லைங்கண்ணா. வேற எங்கே கிடைக்குமாண்ணா? முகல்பள்ளி கேட்டுதானா? சரிண்ணா, ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. தேங்க்யூ. அண்ணாமலை மேல பேசுறீங்க? புரியுதுங்களா? இங்க பாருங்க ரோடெல்லாம் ப்ரொக்யூர் பண்றாங்க பாருங்க. ஹைவே எல்லாம் ப்ரொக்யூர் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இது வந்து உள்ள வந்து பச்சை இது போட்டிருப்பாங்க, செடிங்க, பச்சை மிளகாய் இல்லை பூவுங்க அந்த மாதிரி போட்டு இந்த தூசு வராமல் இருக்கிறதுக்கு இந்த நெட்டு கட்டி விடுவாங்க. வெளியில இருந்து பார்த்தா இதாகாமல் இருக்கிறதுக்கு. செடிங்க இதெல்லாம் பச்சை மிளகாய் செடியா இருக்கும் மோஸ்ட்லி. பைப் வச்சு கரெக்டா அந்த இடத்துக்கு மட்டும் தான் தண்ணி போகும். இப்போ நீங்க பாக்குறது வந்து கேபேஜ். ஓ அடியில முட்டைக்கோஸ். ஆமா. முட்டைக்கோஸ் சாகுபடி பண்ணியிருக்காங்க. அப்படியே தான் காலிஃப்ளவரும் இப்படி தான் இருக்கும். முள்ளங்கி பார்ஷியலி, இது பார்ஷியலி. அங்கே ஃபுல்லாக அந்த பக்கம் எல்லாம் முள்ளங்கி. இவங்கெல்லாம் இந்த ஊருக்காரங்க நல்லா சம்பாதிப்பாங்க. இவங்கெல்லாம் பூமிங்க, பூமி ரவி நம்மள மாதிரி இல்லை. சின்ன கட்டிங்கா இருக்கு. லாஸ்ட் டைம் பெருசா அந்த மாதிரி. தோட்டத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறோம். அடுத்த தோட்டத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். இது நம்ம தோட்டத்தோட என்ட்ரி பாயிண்ட்டு. இங்கேருந்து கரெக்டாக நம்மளது 2 ஏக்கர் வரும். நல்லா தான். ஸோ சாமிக்கு பூ பறிச்சிட்ருக்கோம். உள்ளே போய் சாமி குட்டி கோயில் ஒன்று இருக்குது தோட்டத்துக்குள்ளே. ஸோ அதுக்காக பூ பறிச்சுட்டு அங்கே போய் ஃபஸ்ட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய்க்குவோம். ரெண்டு பக்கமும் வாழை போட்டுருக்கோம். இதெல்லாம் சரி பண்ணுவோம். இது வாழை நீங்களே போட்டிங்களா? வாழை நம்மளே போட்டேன். நானும் இன்னும் நட்ட வச்சுருக்கேன் வாழை. இங்கே இருக்கிற எல்லா மரமும் நானும் இந்த 2 பேரும் சேர்ந்து நட்ட வச்சேன். ஒவ்வொரு மரமும் நாங்கள் 2 பேரும் நட்ட வச்சோம். இது கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிடுச்சு. இந்த இடத்துல ஒரு தோட்டமாக இருக்குது. அப்படியா? இது டிராக்டர்லாம் ஓட்ட வண்டியிலலாம் இருக்குது. கொத்தமல்லி அது? கொத்தமல்லி. ஸ்லோ கொத்தமல்லி முன்னாடி இன்னும் கொத்தமல்லி நிறைய விளைஞ்சிருக்கும். பப்பாளி போட்டிருக்குது நடுவில். பப்பாளி செடி அந்த கார்னர்ல எல்லாம் தண்ணி வச்சிருக்குது. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிறதெல்லாம் லெமன் கிராஸ். இதெல்லாம் நீங்களே நட்டுதா? நம்மளே நட்டது லெமன் கிராஸ். இதெல்லாம் இதெல்லாம் கம்ப்ளீட்டு கொத்தமல்லி. அப்படியே இறங்கி பாருங்க, நான் கொஞ்சம் இறங்காம நிற்கிறேன்.
வண்டி விடலையா? அங்கே கார்னர் போய்க்கலாம், கார்னர் தான் வண்டி விடுவோம். இப்போ இது எல்லாமே உங்களுக்கு தானே ஃபுல் லேண்டு? இங்கேருந்து அந்த கேட்டுக்குள்ளே என்ட்ரானோம்ல. ஆமாம், அங்கேருந்து இங்கே வரைக்கும் இந்த கார்னர் 2 ஏக்கர். 2 ஏக்கர். நீங்கள் வாங்கும்போது 2 வாங்குனீங்களா? வாங்கும்போது உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் பக்கத்துக்கு இருக்காரு, ரன் சார். அது வாங்குவோம். இதெல்லாம் பக்கம். ஸோ இதுதான் அந்த ட்ரிப்பு, அது தண்ணி ஊற்றுறது. ஓ, இந்த இது கோயில் நீங்கள் பண்ணதா? கோயில் வச்சுருக்காரு பாருங்க. தேங்க்யூ நண்பர்களே. இதோட பார்ட் 2 அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சும்மா ஒரு பார்ட் 2ஓட கிளிம்ஸ் காட்டுறோம் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நிறைய மரங்கள் பற்றியெல்லாம் இருக்கும், நிறைய விவசாயம் பற்றி இருக்கும். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வேல்யூ ஆட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, இந்த பவுண்டரிஸ் ஃபுல்லாக இதெல்லாம் லெமன் கிராஸ்னு சொல்லுவோம். லெமன் கிராஸ் வந்து பவுண்டரிஸில் போட்டு சென்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ முருங்கை போட்டுருக்கீங்களா? பாருங்க, கொய்யா மரமும் போட்டிருக்கீங்க. இது நிலவேம்பு மரம். முருங்கை மரம் இருக்கு. இது முருங்கை மரம் இருக்குது. மாங்காய் எப்போ? ஆப்பிள் மரம்லாம் உள்ளே இருக்குது, அதுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து ஒரு பேஷன். அக்ரிகல்ச்சர்ன்றது சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும்.